வெல்கம் டு த புல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஜிம் வந்து மசில் ஃபேக்ட்ரி ஃபிட்னஸ் ஜிம். இப்போ நம்ம ஜிம்மில் பார்த்தீங்கன்னா வெயிட் ட்ரைனிங் செக்ஷன் இருக்குது. இப்போ இந்த லைன் ஃபுல்லாக வெயிட் ட்ரைனிங் செக்ஷன் பார்த்து சென்டரில் ஃபுல்லாக கிராஸ்ஃபிட் செக்ஷன் இருக்குது. இப்போ மெயின்லி ஃபார் வெயிட் லாஸ் அண்ட் பாடி டோனிங் அண்ட் ஷேப்பிங்காக இப்போ எல்லோரும் கிராஸ்ஃபிட் அதிகமாக விரும்புகிறாங்க. அப்படிங்கிறக்காக இப்போ புதுசாக அது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாக எல்லாமே கிராஸ்ஃபிட் ஜம்பிங் ஒர்க் அவுட்ஸ், டயரு, ரோப் எல்லாமே நம்ம ஜிம்மில் இருக்குது. அண்ட் இது சேம் இங்கே இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2 சைடுமே வெயிட் ட்ரைனிங் செக்ஷன் இருக்குது. அண்ட் பக்கத்தில் ஃபுல்லாக கார்டியோ செக்ஷன் இருக்குது. லெட்ஸ் கோ அண்ட் வாட்ச் த கார்டியோ செக்ஷன். இப்போ நீங்கள் பார்க்குறத கார்டியோ செக்ஷன். இட் இஸ் மெயின்லி ஃபார் வெயிட் லாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் எதுக்காக அப்படின்னா பாடி ஹீட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக கார்டியோ பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரெட்மில் இருக்குது, விஎஃப்எக்ஸ் இருக்குது, சைக்கிங் இருக்குது, எல்லாமே இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டு நியூலி அப்டேட்டட் மிஷின்ஸில் இப்போ நாங்கள் புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். லெட்ஸ் see our students are working out. இந்த த்ரெட்மில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ தான் நாங்கள் வாங்கி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதை இப்போ எதுக்காக யூ ஷுட் கம் டு ஜிம்? இப்போ ஜிம்முன்னு எடுத்துட்டிங்கன்னா எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாடி ஃபிட்டாக வச்சுக்காக டு லிவ் ஹெல்த்தி அண்ட் ஃபார் லாங் லைஃப். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரே ஒரு இது. இப்போ ஒன் ஆஃப் த பெஸ்ட் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா அது நம்ம பாடி தான். இப்போ நீங்கள் அதை இந்த வயசில் அதை நம்ம டேக் கேர் பண்ணிவிட்டு அதான் ஃப்யூச்சரில் அது நம்மளை டேக் கேர் பண்ணிப்போம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவறான வழியில் போயிட்டு நிறையா அவங்களோட காசு ஸ்பெண்ட் பண்ணுறது, பாடியை ஸ்பாயில் பண்ணுறது மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. பட் அந்த மாதிரி தான் அந்த வழியில் போகாமல் நல்ல விஷயத்துக்காக அவங்க மணி ஸ்பெண்ட் பண்ணுங்கள். யுவர் பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஆல்சோ வில் பி ஹாப்பி. ஸோ ஸ்டே ஹெல்த்தி அண்ட் லிவ் ஹாப்பி. தேங்க்யூ. ஹாய், வெல்கம் டு த புல். நான் வந்து சாகுல். நான் பிஹெச்டி காலேஜில் படிக்கிறேன். என்னோடய பேஷன் பார்த்திங்கன்னா பாடி பில்டிங் அண்ட் மாடலிங். நான் வந்து ஒரு வருஷமாக ஜிம்முக்கு வரேன். நிறைய பேர் ஒர்க் அவுட் வந்து 30% தான், மிச்சம் வந்து 70% டயட் தான். நான் ஒரு வருஷமாக ஜிம்முக்கு வரேன். அப்புறம் நிறைய யங்ஸ்டர் வந்து இப்போலாம் இந்த காலத்தில் நிறைய யங்ஸ்டர் வந்து தவறான வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அந்த காசை செலவு பண்ணுறதுக்கு ஜிம்முக்கு வந்து உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க.